ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த நிற்கிற அந்த 3 பேரை பற்றி பார்க்க போகிறது கிடையாது. இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த இருக்காங்களா இவங்க தான். ஏன்னா கீழே பாருங்கள், ஒரு எக்கு கிடக்குது. எங்கே முட்டை போட சொன்னால் எங்கே முட்டை போட்டு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா? பக்கத்துலேயே அவ்வளோ பெரிய பாக்ஸ் வச்சுருக்கேன். அந்த பாக்ஸில் முட்டை போடாமல் கீழே போட்டிருக்கு. பட் ரீசன் அது அதோட தவறு கிடையாது. ஏன்னா அது அடகாத்திருக்கும். அடகாத்துங்கும் போது அதோட வயிறில் அந்த எக்கு ஒட்டி இருந்திருக்கும். அதை இற சாப்பிடும்போது கீழே விழுந்திருக்கும். இதான் நடந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.